பாஸ்ல இருந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தான் இப்ப வெளியே வந்திருக்கு. அது என்ன நியூஸ்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரம் அண்ணா பாரதி எலிமினேஷன் ஆவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எலிமினேஷன் தான் நடந்திருக்கு. அவங்க வேற யாரும் இல்ல, பிரதீப் ஆண்டனி தான். பிக் பாஸ் வீட்ல இந்த சீசன்ல ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் அண்ட் அதிகமா கண்டென்ட் கொடுத்தவர் எலிமினேஷன் ஆகிட்டாங்கன்னு ஒரு ஷாக்கிங் நியூஸ் தான் வெளியே வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ப்ரோமோ 2லே பாத்திருப்பீங்க. நமக்கு தெரியாத பல விஷயங்கள் அந்த ப்ரோமோ 2ல சொல்லப்பட்டது. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ரவீனா சொன்ன விஷயம், ஒரு பக்கம் மணி சொன்ன விஷயம், அண்ட் மணி சொன்னது அந்த விஷயத்தை பிரதீப் டிஃபெண்ட் பண்ணதுன்னு அப்படின்னு பல விஷயங்களை பிக் பாஸ் டீம் ப்ராசஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு மேல இது வேலைக்கு ஆகாது, இதுக்கு மேல பிரதீப் ஆண்டனியை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் கமல் சாரும் ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுத்துட்டு இருக்காரு போல. பிரதீப் ஆண்டனியை கண்டிப்பா பிக் பாஸ்ல இருந்து வெளியே அனுப்பியே ஆகணும், இல்லனா ஷோக்கு கண்டிப்பா பிரச்சனை ஆகிட்டு இருந்ததால இப்போ நமக்கு கிடைச்சிருக்க தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரதீப் ஆண்டனி எலிமினேஷன் ஆகிட்டாரு தான். அது மட்டும் இல்லாம பிரதீப் நார்மலா வெளியே அனுப்பல, ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்காங்க. பிக் பாஸ் வீட்ல இருந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பினவங்க ரெண்டாவது ஆளா பிரதீப் இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் 4ல மகத் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து எலிமினேட் பண்ணாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம சில பேரை சொல்லாமலே எலிமினேட் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிக் பாஸ் சீசன் 3ல சரவணனை சொல்லாம தான் வெளியே அனுப்பினாங்க. சோ அந்த மாதிரி இந்த சீசன்ல பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து பிரதீப் ஆண்டனியை வெளியே அனுப்பிட்டாங்கன்னு இருக்கிற நியூஸ் தான் வெளியே வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த வாரம் எவிஷன் ஆனது அண்ணா பாரதி தான். வைல்ட் கார்ட்ல என்ட்ரி கொடுத்த ஒன் ஆஃப் த கண்டஸ்டன்ட் தான் அண்ணா பாரதி. அந்த 1 வீக் எண்ட்லயே அண்ணா பாரதி எவிட் ஆயிருக்காங்க. பற்றிமன்ற பேச்சாளர் அண்ட் காமெடி ஆக்ட்ரஸ் ஆன அண்ணா பாரதி பிக் பாஸ் ஹவுஸ்க்கு என்ட்ரி கொடுக்கும் போதே அவங்களோட பற்றிமன்ற பேச்சோட தான் ஸ்டார்ட் பண்ணிருந்தாங்க. அதுல ஏற்கனவே பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்த கண்டஸ்டன்ட் நீங்க இதெல்லாம் மாத்த நல்லா இருக்கும் தான் சொல்லியிருந்தாங்க. வந்த ஃபர்ஸ்ட் டேல வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுத்த கண்டஸ்டன்ட் எல்லாருமே பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கவங்க எல்லாருமே வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டஸ்டன்ட் டார்கெட் பண்ணி ஸ்மால் ஹவுஸ்க்கு அனுப்பிட்டாங்க. இந்த 1 வீக் ஃபுல்லாவே அண்ணா பாரதி ஸ்மால் ஹவுஸ்ல தான் இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நாமினேஷன்லயுமே நிறைய பேர் அண்ணா பாரதி தான் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அண்ணா பாரதி இந்த 1 வீக் ஃபுல்லாவே ஆக்டிவா இல்லன்னு மாதிரி தான் ஆடியன்ஸ் எல்லாருமே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரீசெண்டா விசித்ரா அண்ட் அண்ணா பாரதிக்கும் சண்டே மேக்கும் நடந்துச்சு. அண்ணா பாரதி கிட்ட என்ன வேலை சொன்னாலும் தெரியாதுன்னு சொல்றாங்க. ஃப்ரூட் கொடுத்தா கட் பண்ண தெரியாது, வெஜிடபிள்ஸ் கட் பண்ண தெரியாது, குக் பண்ண தெரியாதுன்னு சொல்றாங்க தான் விசித்ரா சொல்லியிருந்தாங்க. இந்த வீக்ல ஐஷு இல்லனா அர்ச்சனா தான் எவிட் ஆவாங்கன்னு எல்லாருமே சோஷியல் மீடியா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் மக்களோட ஓட்ஸ் அன்னபூர்ணிக்கு தான் கம்மியா இருக்கிறதுனால எலிமினேட் ஆயிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பிக் பாஸ் ஹவுஸ்ல இந்த வீக்ல ஃபன், சண்டை, அழுகுன்னு எல்லாமே கலந்ததா இருந்துச்சு. பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வைல்ட் கார்டு என்ட்ரில வந்து கண்டஸ்டன்ட் டார்கெட் பண்ணதுக்காகவும் நடந்த சண்டைக்காகவும் கமல் சார் என்ன சொல்ல போறாரு ஆடியன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அன்னபூர்ணி எவிட் ஆனதுக்கும் அண்ட் பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு கொடுத்து எவிட் ஆனதுக்கும் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.